ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம லவ் கான்ட்ராக்சுவல் அப்படின்ற மூவியை தான் பார்க்க போகிறோம். நம்ம மூவியோட ஸ்டார்டிங்லேயே ஹீரோவையும் ஹீரோயினையும் காட்டுறாங்க. ஹீரோயின் கிட்ட நான் உன் கூட எப்பவும் துணையாக இருப்பேன், நீ எந்த டிசிஷன் எடுத்தாலும் அதுக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம ஹீரோயினை ஹக் பண்ணிக்கிட்டு அங்கே இருக்கிற மலை உச்சிலேருந்து அப்படியே கீழே விழுந்துருவாங்க. ஸோ அதுலேருந்து அப்படியே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி காட்டுறாங்க. நம்ம ஹீரோயினோட பாய் ஃப்ரெண்டு நம்ம ஹீரோயினை ஏமாத்திட்டு ஹீரோயினோட ஸ்டாஃப் கூடவே இல்லீகலாக ரிலேஷன்ஷிப்பில் இருப்பாங்க. அந்த விஷயத்த ஹீரோயினும் கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ நம்ம ஹீரோயினை பொறுத்தவரை எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கணும், அவங்களுக்கு எல்லா விஷயத்துலையும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக நடந்துப்பாங்க. ஹீரோயின் அவங்களோட ஆஃபீஸ்க்கு வர முன்னாடி இவங்களோட ஸ்டாஃப்ஸ் எல்லாம் ரொம்ப பரபரப்பாக ரெடி ஆகிட்டு இருப்பாங்க, எந்த விஷயத்துலையும் அவங்க மாட்டிக்க கூடாது அப்படின்னு. என்னதான் ஹீரோயின் வெளியே கெத்தாக காட்டிக்கிட்டாலும் அவங்களும் ஒரு பொண்ணு தானே, பிரேக்கப் ஆனால் சோகம் இருக்க தானே செய்யும். அந்த சோகத்தில் குமுறிக்கிட்டு இருக்கும்போது அவங்களோட ஃப்ரெண்டு சோஃபியா கிட்ட இருந்து கால் வரும். நம்ம ஹீரோயினும் அவங்க பிரேக்கப் பண்ண விஷயத்தெல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அந்த சோஃபியாவுக்கு மேரேஜ் ஆயிட்டு 2 குழந்தைங்க இருப்பாங்க. நம்ம ஹீரோயினுக்கு அந்த பசங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கும் இந்த மாதிரி பசங்க இருந்தால் ரொம்ப சந்தோஷமா இருக்குமே அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த சோஃபியாவும் நம்ம ஹீரோயினை சமாதானப்படுத்தி வேற ஒரு நல்ல பையனை பார்த்து மேரேஜ் பண்ணிக்க, உனக்கும் இந்த மாதிரி நல்ல ஃபேமிலி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல, எதுக்கு அவனும் என்னை சீட் பண்ணிட்டு போகவா, என்னால் சிங்கிள் பேரண்ட்டாக இருக்க முடியும், அதுக்கான ப்ராசஸை நான் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி ஹீரோயின் சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுவாங்க. இந்த பக்கம் அப்படியே நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. ஹீரோயினுக்கு அப்படியே ஆப்போசிட் நம்ம ஹீரோ செம்ம கூலான பர்சன். நம்ம ஹீரோவும் பார்ட் டைமா கொரியர் டெலிவரி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம ஹீரோக்கு பணம் நிறைய சேர்க்கணும் அப்படின்ற ஆர்வத்துல எந்த வேலை கிடைச்சாலும் அதை செஞ்சுக்கிட்டு இருப்பாரு. ஹீரோவும் அவரோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவரோட போன்ல ஒரு சின்ன பையனோட போட்டோ இருக்கும், அதை பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. இங்க நம்ம ஹீரோயினோட ஆபீஸ்ல இன்டர்வியூ போய்கிட்டு இருக்கோம், ஹீரோயினோட பர்சனல் அசிஸ்டன்ட்காக. அந்த இன்டர்வியூல ஒன்லி ஜென்ட்ஸ் மட்டும் தான் அலவுட்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. நம்ம ஹீரோயினும் 1 by 1 எல்லாரையுமே இன்டர்வியூ பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. வந்தவன் எல்லாம் செம்மையா குரங்கு மாதிரி சேட்டைதானம் பண்ணிட்டு இருப்பான். நம்ம ஹீரோயினுக்கு சுத்தமா பிடிக்காது. அதுல ஒரு லேடியும் வந்திருப்பாங்க. ஏமா இது ஜென்ஸ்கான இன்டர்வியூன்னு உங்களுக்கு தான் அனௌன்ஸ் பண்ணியிருந்தமே, நீ ஏமா வந்தேன்னு கேட்க, நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பையனா இருந்தேன், இப்பதான் பொண்ணா மாறிட்டேன் அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோயினுக்கு தூக்கி வாரி போட்டுரும். அவளை வெளியே தள்ளு அப்படின்ற மாதிரி ஹீரோயினும் அங்கிருந்து வெளியே வருவாங்க. நம்ம ஹீரோவும் ஹீரோயினோட ஆபீஸ்க்கு தான் கொரியர் எடுத்துட்டு வந்து அங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப இன்டர்வியூ போய்கிட்டு இருக்க விஷயமும் ஹீரோக்கு தெரியும். இவ்வளோ பணமாடா ஒரு நாளைக்கு அப்படின்ற மாதிரி கால்குலேட் பண்ணிக்கிட்டு இருப்பாரு ஹீரோவும். அதே ஆஃபீஸில் ஒரு ஸ்டாஃப் நம்ம ஹீரோயினை பார்த்த உடனே கத்தி எடுத்துட்டு நம்ம ஹீரோயினை அட்டாக் பண்ணுறதுக்காக வருவா. அதை பார்க்குற ஹீரோவும் நம்ம ஹீரோயினை காப்பாற்றுறதுக்காக அந்த பொண்ணுகிட்ட சமாதானமாக பேசி பார்ப்பாங்க. அந்த பொண்ணும் அதெல்லாம் கேட்காம ஜாக்கி ஜான் தங்கச்சி மாதிரி ஹீரோவையும் சேர்த்து அட்டாக் பண்ண வந்துருவா. ஹீரோவும் ஹீரோயினை காப்பாத்துறன்ற பேரில் அவங்கள சுற்றி விட்டு டான்ஸ் எல்லாம் ஆடி ஒரு வழியாக ஹீரோயினை காப்பாற்ற ஒரு வழியா அந்த ஸ்டாஃபையும் பிடிச்சிருவாங்க. அந்த ஸ்டாஃபை பிடிச்சது தெரியாம நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு மெய் மறந்து நின்றுகிட்டு இருப்பாங்க. அப்ப ஹீரோயினோட பிஏ அந்த ஸ்டாஃப் கிட்ட வந்து, நீ தானே தப்பு பண்ண, எங்களோட சீக்ரெட்டான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஆப்போசிட் கம்பெனிக்கு நீ தானே வித்துட்ட, அதனால தானே உன்னை டிஸ்மிஸ் பண்ணது, நீ எதுக்காக இப்போ அட்டாக் பண்ண வந்த அப்படின்ற மாதிரி கேட்க, அப்ப அந்த ஸ்டாஃப் சொல்லுவா, எனக்கு ஒரு குழந்தை இருக்கா, எனக்கு ஆல்ரெடி டிவோர்ஸ் ஆனதுனால என்னோட ஹஸ்பண்ட் குழந்தைக்காக கஸ்டடி கேஸ் போட்டிருக்காங்க, ஸோ இப்போ எனக்கு ஜாப் இல்லைன்னு தெரிஞ்சா என்னோட குழந்தை என் ஹஸ்பண்ட் கிட்ட கொடுத்துருவாங்க அப்படின்னு அந்த ஸ்டாஃபும் சொல்ல, நம்ம ஹீரோயினும் இறக்கப்பட்டு இவளுக்கு 3 months சேலரியை போனஸாக கொடுத்துருங்க, அவளோட குழந்தையோட கஸ்டடி இவளுக்கு கிடைக்கிறதுக்காக என்னோட லாயரே அரேஞ்ச் பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி பிஏ கிட்ட சொல்லிட்டு போவாங்க. இதை பக்கத்துல இருந்து கேட்டுக்கிட்டு இருக்க நம்ம ஹீரோக்கோ ஹீரோயின் மேல ஒரு நல்ல இம்ப்ரெஷன் கிரியேட் ஆகும். நம்ம ஹீரோ கிட்ட, நீ எதுக்காக இங்க வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ண வந்தியான்ற மாதிரி ஹீரோயின் கேட்க, இல்ல நான் கொரியர் டெலிவரி பண்ண வந்தேன் அப்படின்ற மாதிரி ஹீரோ சொல்லுவாங்க. இட்ஸ் ஓகே, நீயும் இந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணு அப்படின்னு சொல்லி ஹீரோயினும் உள்ள கூட்டிட்டு போயிடுவாங்க. இன்டர்வியூன்னு சொல்லி உள்ள கூட்டிட்டு போயிட்டு நம்ம ஹீரோ கிட்ட சம்பந்தமே இல்லாத மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. நீங்க எந்த மாதிரி ஃபுட் சாப்பிடுவீங்க, டெய்லி டயட்ல இருப்பீங்களா அப்படிலாம் கேட்டுக்கிட்டு, பிசிக்கலாவும் மென்டலாவும் ஹீரோ நார்மலா இருக்காங்களா அப்படின்னு சொல்லி சைக்காட்டிஸ்ட் எல்லாம் வச்சு செக் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஹீரோக்கு ஒன்றும் புரியாது, கம்பெனில ஜாயின் பண்ணா இதெல்லாம் நடக்குமாடா அப்படின்ற மாதிரி கன்ஃபியூஷன்ல இருப்பாங்க. ஹீரோயினும் அந்த பிஏ கிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, இவன் கொரியர் பாயா இருந்தாலும் ஏதோ இவன் கிட்ட ஸ்பெஷாலிட்டி இருக்கு, இவன் அந்த விஷயத்துக்கு சரிப்பட்டு வருவான், நீ இவங்க கிட்ட கான்ட்ராக்ட் போட்டுக்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அந்த பிஏவும் ஒரு 10 பக்கத்துக்கு கான்ட்ராக்டை ரெடி பண்ணிட்டு நம்ம ஹீரோ கிட்ட எடுத்துட்டு போய் கொடுப்பாங்க. நம்ம ஹீரோக்கு இவ்வளோ சேலரியான்னு சொல்லி அதில் ஆச்சரியப்பட்டுக்கிட்டு அந்த கான்ட்ராக்டை படிச்சு பார்க்காமே சைன் பண்ணிடுவாங்க. அப்ப அந்த பிஏ சொல்லுவா, நீ இந்த கான்ட்ராக்டை ஃபுல்லா படிச்சு பார்த்தியான்னு எனக்கு தெரியாது, ஆனா ஒரு சில கண்டிஷன்ஸை மட்டும் நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன், நாங்க என்ன சொன்னாலும் அதை ஏன்னு கேட்காம நீ அந்த வேலையை
வேலையை செய்யணும். நாங்க எப்போ உன்னை வேலையை விட்டு போக சொன்னாலும் நீ ஏன் எதுக்குன்னு கேட்காம வேலையை ரிசைன் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பா. அந்த கான்ட்ராக்ட் எல்லாம் சைன் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் நீ இந்த மாதிரி தான் ட்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய ஃபார்முலான ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் நம்ம ஹீரோக்காக கொடுத்துருப்பாங்க. நம்ம ஹீரோக்கு அதெல்லாம் பார்த்த உடனே செம்ம குஷி ஆயிடும். அதெல்லாம் எடுத்து போட்டு செம்மையா ரகலை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஹீரோவும் டான்ஸ் ஆடி பாட்டு பாடி. அப்ப அந்த பிஏவும் அங்க சடனா வர ஹீரோக்கு செம்ம ஷாக் ஆயிடும். ஹீரோவும் அப்படியே பயந்துட்டு நிக்க கோவை சார்ல வடிவேல பார்த்து கேட்கிற மாதிரி என்ன என்ன இதெல்லாம் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு நீ இதுக்கெல்லாம் சரிப்பட்டு வருவன்னு எனக்கு தோணல, சிக்கிட்டல பாப்போம் அப்படின்ற மாதிரி அந்த பிஏவும் சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புவா. ஹீரோக்கோ ஒன்னும் புரியாது, இது என்ன சம்பந்தம் இல்லாம பேசிட்டு போதே அப்படின்ற மாதிரி அவர் நினைச்சுக்கிட்டு இருப்பாரு. நெக்ஸ்ட் டே ஹீரோயினை ஆபீஸ்க்கு பிக்கப் பண்ணிட்டு போறதுக்காக ஹீரோவே வருவாரு. வந்தவர் ஆக்சிடென்ட் பண்ணி எப்படியோ தட்டு மாதிரி ஆபீஸ்க்கும் கூட்டிட்டு போயிடுவாங்க. ஹீரோயின்கோ ஹீரோ பண்றதெல்லாம் பார்த்து செம கடுப்பாவும். இந்த வேலை செய்ய சொன்னா அந்த வேலை செய்யறதுன்னு ஒரே காமெடி பண்ணிக்கிட்டு இருப்பாரு ஹீரோ ஒரு பக்கம். இதெல்லாம் பத்தாதுன்னு நம்ம ஹீரோயினோட பர்த்டேல போயிட்டு கேண்டலை பத்த வைக்கிறன்ற பேர்ல கேக்க பத்த வச்சு அங்க ஒரு ஃபயர் ஆக்சிடென்டே பண்ணிடுவாங்க. ஹீரோயினை ஆபீஸ்க்கு கூட்டிட்டு போயிட்டு இருக்கு. ஃபுல்லா டிராபிக்கா இருக்கும். அன்னைக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் மீட்டிங்ன்றதுனால ஹீரோயினும் கொஞ்சம் கடுப்பா இருப்பாங்க. சோ நான் ஷார்ட் கட்ல கூட்டு போறேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ வேற வழியில கூட்டு போவாங்க. அது பார்த்தா ஃபுல்லாவே பிளாக் ஆயிருக்கும். இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல, அதுல போயிருந்தாலும் ஒழுங்கா போயிருப்பேன் அப்படின்னு சொல்லி ஹீரோவை கழுவி ஊத்திக்கிட்டு இருப்பாங்க. ஐயோ இந்த பஜாரி கிட்ட இப்படி மாட்டிக்கிட்டுமே அப்படின்னு சொல்லி ஹீரோ ஒரு பிளான போட்டு அவ ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி ஹீரோவோட பைக்கையே கொண்டு வந்து அதுலயே நம்ம ஹீரோயினை கூட்டு போவாங்க. ஹீரோயினை பைக்ல கூட்டு போறேன்னு சொல்லி செம்மையா பயமுறுத்திக்கிட்டு இருப்பாரு. குண்டு குழி எல்லாம் ஏத்தி இறக்கி அவங்களை கொலை பண்ற ரேஞ்சுக்கு கூட்டு போயிட்டு இருப்பாங்க. ஹீரோயினுக்கு அல்லே இருக்காது. எப்படியோ ஒரு வழியா அந்த மீட்டிங் அட்டென்ட் பண்றவங்க எல்லாம் வரதுக்குள்ள அங்க போயிட்டு சடன் பிரேக் போட்டு நிறுத்த அந்த மீட்டிங்க்கு வந்த ஹெட்டும் இதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு பைக் ரைட்னா ரொம்ப பிடிக்கும் போல, இந்த பைக் ரொம்ப பழமையான பைக், சூப்பரா இருக்கும் ரைடெல்லாம் அப்படின்னு சொல்லி ஹீரோயினோட கான்ட்ராக்ட அங்கவே ஓகே பண்ணிடுவான். ஹீரோயினுக்கும் செம்ம ஹாப்பி ஆயிடும். ஆனாலும் ஹீரோக்கு தேங்க்ஸ் சொல்லாம ஹீரோவை முறைக்கிற மாதிரியே ஒரு லுக்கை விட்டுட்டு போவாங்க. நம்ம ஹீரோவை அடிக்கடி மெடிக்கல் செக்அப் எல்லாம் கூட்டு போறது நம்ம ஹீரோக்கு ஒரு மாதிரி டவுட் ஆயிடும். அதுக்கப்புறம் தான் ஹீரோயின் கிட்ட போய் கேட்கும்போது இந்த கான்ட்ராக்ட் விஷயம் தெரிய வரும் ஹீரோக்கு. அப்ப ஹீரோயின் சொல்லுவாங்க, என்னோட பேபிக்கு நீ ஃபாதரா இருக்கணும், என்னோட ஆர்டிபிஷியல் இன்செமினேஷனுக்கு நீ எனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற மாதிரி கேட்க ஹீரோக்கு ஒரே ஷாக் ஆயிடும். எனக்கு இந்த வேலையே தேவையில்லை அப்படின்னு ஹீரோவும் அங்கிருந்து கோச்சிட்டு கிளம்ப நம்ம ஹீரோயின் அப்போ ஒரு ஆஃபர் கொடுப்பாங்க நம்ம ஹீரோக்கு. நீ இந்த ஒர்க்கை பண்ணனா உன்னோட சேலரி அப்படியே ட்ரிபிள் மடங்கா உனக்கு தர அப்படின்ற மாதிரி சொல்ல ஹீரோவும் பணம் உடனே அதை கால்குலேட் பண்ணிட்டு ஓகேன்ற மாதிரி சொல்லிடுவாங்க. பிஏவும் ஹீரோவை கூட்டிட்டு போயிட்டு நிறைய கண்டிஷன்ஸை சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. நீ ஸ்மோக் பண்ணக்கூடாது, ட்ரிங்க் பண்ணக்கூடாது, யார் கூட ரிலேஷன்ஷிப்ல இருக்கக்கூடாது, நீ இந்த டைம்க்கு தூங்கணும், இந்த டைம்க்கு எந்திரிக்கணும், நீ இந்த மாதிரி ஃபுட்டை தான் சாப்பிடணும், எப்பவும் ஃபுல் டைம் அப்சர்வேஷன்லயே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இதெல்லாம் பத்தாம உன்னோட அண்டர் வேர்ஸும் நல்ல பிராண்ட்ஸா தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி கண்டிஷன்ஸா போட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஹீரோவும் ஐயோ சாவடிக்கிறாளுங்களே என்ன அப்படின்னு உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு பேப்பரை எடுத்துட்டு வந்து நீட்டுவா. நீ இதுக்கு முன்னாடி யார் கூட ரிலேஷன்ஷிப்ல இருந்தியோ அவங்களோட அட்ரஸ், போன் நம்பர் எல்லாத்தையும் எழுதி கொடு அப்படின்ற மாதிரி ஹீரோவும் அதெல்லாம் ஃபில் பண்ணி கொடுக்க நெக்ஸ்ட் டே அந்த ரிலேஷன்ஷிப்ல இருந்த பொண்ணு ஹீரோ கிட்ட சண்டைக்கு வந்துருவா. ஆல்ரெடி இவங்க லவ் பிரேக்கப் ஆகுற ஸ்டேஜ்ல தான் இருக்கும். இதனால அந்த பொண்ணு பிரேக்கப்பே பண்ணிட்டு போயிடுவா ஹீரோவை. ஹீரோக்கு செம்ம அப்செட் ஆயிடும். இந்த பக்கம் இருந்து அந்த பிஏவும் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பா. இதுல கடுப்பான ஹீரோவும் போயிட்டு ஃபுல்லா ட்ரிங்க் பண்ணிக்கிட்டு இருக்கு. அந்த இடத்துக்கு ஹீரோயின் வந்துருவாங்க. ஹீரோயினை பார்த்த உடனே ஹீரோக்கு ஷாக் ஆயிடும். ஐயோ சாரி மேடம், நான் ட்ரிங்க் எல்லாம் பண்ணல, சும்மா தான் உட்காந்துருக்கேன்ற மாதிரி சொல்ல ஹீரோயினும் ஹீரோக்கு கம்பெனி கொடுக்குற மாதிரி ட்ரிங்க் எல்லாம் ஆர்டர் பண்ணி அவங்களும் குடிச்சுக்கிட்டே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. சாரி என்னாலதான் உனக்கு பிரேக்கப் ஆயிடுச்சுன்ற மாதிரி. இல்ல ஆல்ரெடி பிரேக்கப் ஆகிற ஸ்டேஜ்ல தான் இருந்தது, இப்ப சடனா பிரேக்கப் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஹீரோவும் சொல்ல ஏன் உன்னை அவ பிரேக்கப் பண்ணிட்டு போனான்ற மாதிரி ஹீரோயினும் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்ப ஹீரோ சொல்லுவாரு, அவளுக்கு பைக் ரைட்லாம் வேண்டாமா, அவருக்கு எக்ஸ்பென்ஸான கார்ல தான் போகணுமா, நிறைய செலவு பண்ணணுமா அப்பெல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பாரு. அப்ப ஹீரோயின் கேட்பாங்க, நீ தான் இவ்வளோ பணம் சம்பாதிக்கிற, அதுல இருந்து கொஞ்சம் செலவு பண்ணலாமே அப்படின்னு ஹீரோயினும் கேட்க ஹீரோ இல்ல நான் வெட்டியா செலவு பண்றதுக்காக இந்த அமௌண்ட் எல்லாம் நான் சேர்த்து வைக்கல, அதுவும் இல்லாம என்னோட ஃபேமிலி என்ன நம்பி மட்டும்தான் இருக்கணும், என்னோட பணத்தை நம்பி இருக்கக்கூடாது, என்னோட ஃபேமிலி கூட நான் எப்பவும் டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் ஹீரோ சொல்ல ஹீரோயினுக்கு கொஞ்சம் மெல்ட் ஆக ஆரம்பிக்கும். ஹீரோயினுக்கும் இதுதான் கனவா இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் இங்க பேசிக்கிட்டு இருக்கும் போது ஹீரோவை தூக்கிட்டு போக ஆம்புலன்ஸ் வந்துடும். என்னடான்னு பார்த்தா பிஏ தான் அந்த ஆம்புலன்ஸையே கூட்டிட்டு வந்திருப்பா. ஹீரோயின் சொல்லி இவளை தூக்கிட்டு போக இவ ஃபுல்லா ட்ரிங்க் பண்ணிருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்ல நீ தானமா பர்மிஷன் கொடுத்த அப்படின்ற மாதிரி ஹீரோ கத்திக்கிட்டு இருப்பாரு.
இருப்பாங்க. நான் உனக்கு பெர்மிஷன் கொடுக்கும்போது நல்லா இழுச்சுக்கிட்டே குடிச்சேல்ல, இப்போ நான் பனிஷ்மெண்ட் கொடுக்குறேன், அதையும் நீ வாங்கிக்க அப்படின்ற மாதிரி ஹீரோவை ஆம்புலன்ஸ்ல தூக்கிட்டு போயிடுவாங்க. ஹீரோவை தூக்கிட்டு போயிட்டு குடிச்சதெல்லாம் வெளியே எடுக்கிறேன்னு சொல்லி ஹீரோவை ஒரே கொடுமையா பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் டே ஹீரோவும் செம்ம கடுப்போட காரெல்லாம் கிளீன் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் ஒரு பொழப்பாடான்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு அப்பன்னு பார்த்து ஹீரோயினை சீட் பண்ணிட்டு போன அந்த பாய் ஃப்ரெண்ட் ஹீரோயினை மீட் பண்றதுக்காக வந்திருப்பான். இது ஹீரோயினும் அந்த பாய் ஃப்ரெண்டு கிட்ட பேச ஹீரோ ஒரு கடுப்போட காருக்குள்ளே உட்காந்து பார்த்துக்கிட்டு இருப்பாரு. அதெல்லாம் ஹீரோயின் நோட் பண்ணிட்டு நீ வா உள்ள போயிட்டு பேசலான்ற மாதிரி கூட்டிட்டு போயிட்டு அவங்கிட்ட பேசிக்கிட்டு இருப்பாங்க. அவனும் ஹீரோயின் கிட்ட இன்னொரு சான்ஸ் கொடுன்ற மாதிரி கேட்க, உனக்கு ஆல்ரெடி நான் நிறைய எக்ஸ்கியூசஸ் கொடுத்துட்டேன், இதுக்கு மேல என்னால முடியாதுன்ற மாதிரி ஹீரோயினும் சொல்லிடுவாங்க. என்னால உன்னை ஹர்ட் பண்ணது புரிஞ்சிக்க முடியுது, நீ என்னை புரிஞ்சிக்க, நான் உனக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறேன் என்னை புரிஞ்சுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி அவன் நீ வேணா வேற ஒருத்தர் கூட ரிலேஷன்ஷிப்ல இருந்து பாரு, நான் ஒன்னும் தப்பாலாம் நினைச்சுக்க மாட்டான் அப்படின்னு சொல்ல ஹீரோயினுக்கு செம்ம கடுப்பாயிடும். அப்படியே அவன் கூட கை கலப்பாக ஹீரோவும் அந்த பிளேஸ்க்கு வந்துருவான். என்னடா நடக்குது இங்கன்ற மாதிரி அவனை தடுக்க அவனும் போயிட்டு நீ செக்ரட்டரியா இருந்தா வெளியேறா அப்படின்ற மாதிரி கத்திட்டு இருப்பான். அதுக்கு ஹீரோவும் நீ இப்போ உடனே வெளியே போலன்னா அவன் மூஞ்சி முகரையெல்லாம் உடைச்சு விட்டுருவான்னு சொல்ல அவனும் கடுப்பாயிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புவான். அவன் போனதும் ஹீரோயின் ஹீரோ கிட்ட தேங்க்ஸ் சொல்லுவாங்க. இட்ஸ் ஓகே, நான் என்னோட ஜாபை தான் பார்த்தேன்ற மாதிரி ஹீரோ சொல்லிட்டு போயிடுவாரு. அதுக்கப்புறம் ஹீரோயின் ஹீரோவை ஒரு ஓல்டேஜ் ஹோம் மாதிரி இருக்கும், அங்க கூட்டிட்டு போவாங்க. ஹீரோயினை பார்த்த உடனே அதுல கொஞ்சம் வயசான ஒருத்தவங்க ஹீரோயின் கிட்ட வந்து என்னோட பொண்ணை கூட்டிட்டு வந்துட்டியா அப்படின்ற மாதிரி கேட்க ஹீரோயின் செம்ம டென்ஷன் ஆவாங்க அவங்கள பார்த்தாவே. அதனால ஹீரோ கிட்ட சொல்லி அவங்கள அங்கிருந்து தூரம் கூட்டிட்டு போக சொல்லிடுவாங்க. ஹீரோவா அவங்க கிட்ட போயிட்டு பேசிக்கிட்டு இருக்க இங்க ஹீரோயின் அந்த கார்டியன் கிட்ட பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த கார்டியன் சொல்லிக்கிட்டு இருப்பாரு, நீங்க எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவரை இங்க இருந்து கூட்டிட்டு போங்க, அவருக்கு மென்டலா ஸ்டேபிள் இல்ல அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் எவ்வளவு பணம் வேணா கொடுக்குறேன், அவரை இங்கவே வச்சு பாத்துங்க, என்னால அவரை கூட்டிட்டு போக முடியாது அப்படின்ற மாதிரி ஹீரோயினும் சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்ப இந்த வயசானவர் ஹீரோயின் கிளம்புறத பார்த்துட்டு ஹீரோயின் கிட்ட வந்து பேசுவாரு. என்னை இங்க இருந்து கூட்டிட்டு போலையா வீட்டுக்கு அப்படின்ற மாதிரி அவர் கேட்க ஹீரோயின் செம்மையா கத்திட்டு அங்க இருந்து வந்துருவாங்க. அப்பதான் ஹீரோக்கு புரியும் ஹீரோயினோட ஃபாதர் இவங்க அப்படின்ற விஷயம். ஹீரோயின் கிட்ட போயிட்டு ஏன் இப்படிலாம் பண்றீங்க, உங்களுக்கு ஹார்ட் இல்லையா அப்படிலாம் சண்டை போட, நீ என் விஷயத்துல தலையிடாத அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஹீரோயினும் போயிடுவாங்க. நெக்ஸ்ட் டே ஹீரோயினை பிக்கப் பண்றதுக்கு ஹீரோவும் அங்க வரமாட்டாரு. எங்க போய் தொலைஞ்சா இவன் அப்படின்னு சொல்லி ஹீரோயினும் கடுப்போட வீட்டுக்கு வர அங்க ஹீரோ அவங்களோட ஃபாதரை வீட்டுக்கே கூப்பிட்டு வந்திருப்பாங்க. அங்க திங்ஸ் எல்லாம் வேற அலங்கோலமா கிடக்க ஹீரோயினுக்கு இன்னும் கொஞ்சம் கடுப்பாயிடும். ஹீரோவை பிடிச்சி கத்த ஆரம்பிச்சிருவாங்க. நீ எதுக்காக என்னோட ஃபேமிலி விஷயத்தெல்லாம் தலையிடுற, இதுல இருந்து நீ வெளியேறுன்னு சொன்னா இல்லையா அப்படின்ற மாதிரி கத்த இந்த பக்கம் ஹீரோக்கும் டென்ஷன் ஆயிடும். ஹீரோயின் கிட்ட உனக்கு எல்லாம் மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கா, ஓல்டேஜ் ஹோம்ல விட்டு வச்சிருக்கிய வயசானவங்களை போயிட்டு அப்படிலாம் சொல்லி செம்மையா திட்டிடுவாரு. எனக்கு உன்னோட பணமும் வேணாம் உன்னோட வேலையும் வேணாம், நான் இந்த வேலையை விட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி வந்துருவாரு. ஹீரோயினுக்கு கொஞ்சம் ஃபீலிங்கா இருக்கும். ஹீரோ வீட்டுல இருக்கும்போது ஹீரோக்கு ஒரு மெசேஜ் வரும், நீ இந்த மாதிரி கான்ட்ராக்ட் சைன் பண்ணி பாதிலேயே விட்டுட்டு போனதுனால எங்களுக்கு ஏகப்பட்ட லாஸ் ஆயிடுச்சு, சோ நீ இதுக்கு காம்பன்சேட் பண்ணி ஆகணும்ன்ற மாதிரி வர இதெல்லாம் பார்த்து கடுப்பான ஹீரோவும் ஹீரோயின் கிட்ட சண்டை போடுறதுக்காக வந்திருப்பாங்க. இந்த மாதிரி மனசாட்சி இல்லாதவ கிட்ட எல்லாம் என்னால வேலை செய்ய முடியாது, அதுக்காக நான் என்னால காம்பன்சேட்டும் கொடுக்க முடியாது அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்கேன். ஹீரோயின் அப்போ ஒரு பிளாஷ்பேக்கை சொல்லுவாங்க. என்னோட ஃபேமிலி ரொம்ப சந்தோஷமா இருந்தோம் நாங்க சின்ன வயசுல இருக்கும்போது, அப்ப திடீர்னு என்னோட டேட் என்னோட மாமை சீட் பண்ணிட்டு வேற ஒருத்தவங்க கூட ரிலேஷன்ஷிப்ல இருந்தாங்க. இந்த விஷயங்கள்லாம் என்னோட மாமுக்கு தெரிய வந்து பயங்கரமா சண்டை ஆனதுனால அதுக்கப்புறம் என்னோட டேடி என்னோட வீட்டுக்கே வரதில்லை. இதனால எங்க அம்மா ரொம்ப கஷ்டத்துல சூசைட் பண்ணி இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னோட கஸ்டடி என்னோட டேட் கிட்ட போச்சு. அவரும் என்ன கவனிக்காம அவரோட சந்தோஷம் தான் முக்கியன்ற மாதிரி சுத்திக்கிட்டு இருந்தாரு. நானும் ஸ்கூலிங்லாம் முடிச்சு ஒரு யூனிவர்சிட்டியில பிளேஸ்மெண்ட் ஆனதுனால நான் அங்க இருந்து வந்துட்டேன். அதுக்கப்புறம் அவர் என்னை மீட் பண்ணவும் வரல, எனக்கு கேரும் பண்ணல. இப்போ வந்து எனக்கு வயசாயிடுச்சு, எனக்கு உடம்பு சரியில்லைன்னு என்கிட்ட வந்து நின்னா நான் எதுக்காக அவரை ஏத்துக்கணும் அப்படின்ற மாதிரி ஹீரோயின் கேட்பாங்க. இந்த பிளாஷ்பேக்கை கேட்டு ஹீரோவும் ஃபீல் பண்ணி சாரி சொல்லிட்டு அவர் ஏன் மணியை சேர்க்கிறாருன்ற விஷயத்தையும் ஹீரோயின் கிட்ட சொல்லுவாங்க. எனக்கு ஒரு அண்ணன் இருந்தான், ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டான், அவனோட ஃபேமிலியை நான் தான் பாத்துக்கிறேன், அவங்களுக்கு ஒரு பையன் இருக்கான், அவனோட ஹியர் ஆப்ரேஷனுக்காக தான் நான் இவ்வளோ பணத்தையும் சேர்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற விஷயத்த சொல்ல ஹீரோயினுக்கு எல்லா ஜென்ஸும் ஒரே மாதிரி தான் இருப்பாங்கன்ற தாட்லயே இருந்திருப்பாங்க. ஹீரோவோட கதையை கேட்டதுக்கு அப்புறம் இப்படியும் ஒருத்தவங்க இருக்காங்கன்ற விஷயம் தெரிஞ்சு ஹீரோ மேல ஒரு கன்சர்ன் வரும். ஹீரோயினுக்கு இவங்க ரெண்டு பேரும் செம்மையா ட்ரிங்க் பண்ணதுனால அப்படியே புலம்பிக்கிட்டு அங்கவே உருண்டு புரண்டு தூங்கிக்கிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஹீரோயின் எந்திரிச்சு பார்க்கும்போது ஹீரோயினுக்கு ஒரே ஷாக்கா இருக்கும். ஹீரோவை தள்ளி விட்டுட்டு இங்க பாரு, இங்க ஒன்னும் நடக்கல, ஒழுங்கு மரியாதையா ஆபீஸ் வந்து சேருன்னு சொல்லி ஹீரோயினும் அங்க இருந்து அடிச்சு புடிச்சு வெளியே ஓட ஹீரோக்கு செம்ம சிரிப்பு வந்துடும் ஹீரோயின் பண்றதெல்லாம். இவரும் ஆபீஸ் கிளம்பி போக ஆபீஸே ஷிஃப்ட் ஆகிட்டு இருக்கும் வேற இடத்துக்கு. ஹீரோயினுக்கு இன்சமினேஷன் பண்றதுக்காக வேற ஊருக்கே ஆபீஸை
ஷிப் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஹீரோவும் ஹீரோயினும் அந்த பிளேஸ்ல ஏதோ ட்ரிப் வந்த மாதிரி செம்ம ஜாலியா என்ஜாய் பண்ணி சுத்திக்கிட்டு இருப்பாங்க. ஹீரோயினோட ஃப்ரெண்டு சோஃபியா தான் அந்த டாக்டர் ஹீரோயினுக்கு இன்சமினேஷன் பண்ண போறவங்க. அந்த சோஃபியாவும் ஹீரோவை பார்த்துட்டு ஹீரோயின் கிட்ட வந்து ஹீரோவையே நீ மேரேஜ் பண்ணிக்கியன்ற மாதிரி சொல்ல, ஹீரோவும் ஐயா அவன் என்னோட அசிஸ்டன்ட் மட்டும்தான்ற மாதிரி ஹீரோயின் சொல்லிட்டு போயிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினுக்கும் ஆர்டிஃபிஷியலா இன்சமினேஷனை இன்செர்ட் பண்ணிடுவாங்க. அதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஹீரோயின் அவங்களோட வீட்டுல சோகமா உட்காந்துருப்பாங்க. அதை பாக்குற ஹீரோவும் என்ன ஆச்சுன்ற மாதிரி கேட்க ஹீரோயின் சொல்லுவாங்க, நான் எனக்காக ஒரு சின்ன ஃபேமிலியை கிரியேட் பண்ணணும்னு நினைச்சுதான் இந்த இன்சமினேஷனே பண்ணிக்கிட்டேன். ஸோ என்னோட பேபிக்கும் நான் ஒரு நல்ல சந்தோஷமான லைஃபையும் சூழ்நிலையும் உருவாக்கி கொடுக்கணும். ஆனா என்னோட பேபி என்னோட டேட் எங்கன்னு கேட்டா நான் என்ன பதில் சொல்றது அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு நம்ம ஹீரோவும் அந்த பேபியோட டேட் நான் இருக்கேன், உங்க 2 பேரையும் நான் சந்தோஷமா பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஹீரோயினோட கையை பிடிச்சி சொல்ல, எது அப்படின்னு ஹீரோயின் கேட்ட உடனே ஹீரோ கொஞ்சம் அப்செட் ஆயிடுவாரு. ஏன்னா ஹீரோ உண்மையாவே தான் சொல்லியிருப்பாங்க. ஓகே நான் இங்க இருந்து கிளம்புறேன்னு ஹீரோவும் கிளம்ப ஹீரோயின் சொல்லுவாங்க, என்னோட பேபிக்காக அவனோட டேடை பத்தி நான் ஒரு ஸ்டோரி கிரியேட் பண்ண போறேன், அதுக்கு நீயும் ஹெல்ப் பண்ணுன்னு சொல்ல நம்ம ஹீரோ செம்ம காமெடி பண்ணிக்கிட்டு இருப்பாரு. அவரோட டேடு ஃபுல்லா குடிச்சிட்டு வந்ததுனால டாய்லெட் டப்ல விழுந்து இறந்து போயிட்டாருன்னு சொல்லிடு அப்படின்னு செம்ம கடுப்பாயிடுவாங்க ஹீரோயின் முறைக்கிறத பார்த்துட்டு ஹீரோ வேற ஐடியா கொடுப்பாங்க. உன்னோட டேடு பேராகிளைடிங்ல ஜம்ப் பண்ணும்போது இன்னொருத்தரை காப்பாத்துறதுக்கு போயிட்டு அவர் இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லிடு அப்படின்னு கொஞ்சம் ஃபீல் பண்ணி சொல்லிட்டு அங்க இருந்து வந்துருவாரு. ஹீரோ ஃபீல் பண்ணி சொல்லிட்டு போனதை ஹீரோயினும் பார்த்து கொஞ்சம் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் டே ஹீரோயின்காக கெட் டுகெதர் பார்ட்டி அரேஞ்ச் பண்ணிருப்பாங்க. அதுல தான் இன்சமினேஷன் சக்சஸ்ஃபுல் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல ஹீரோக்கு ஒரே சந்தோஷம். தானே அப்பாவாயிட்ட மாதிரி செம்மையா குதிச்சுக்கிட்டு இருப்பாரு. ஹீரோயின் கூட டான்ஸ் ஆடிக்கிட்டு நான் அவங்க 2 பேரையும் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பயங்கரமா குஷியில இருப்பாரு. ஹீரோ சொல்றதெல்லாம் கேட்கிற ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதனால ஹீரோவை விலக்கி விட்டுட்டு தூரமா போயிட்டு நின்னுக்கிட்டு இருப்பாங்க. அவங்க போனதுக்கு அப்புறம் ஹீரோ சின்ன பசங்க கூட எல்லாம் விளையாடிக்கிட்டு இருக்க அதை ஹீரோயின் பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்ப ஹீரோயினோட ஃப்ரெண்டு சோஃபியா அங்க வந்து நீ ஹீரோவை மிஸ் பண்ணிடாத உன் லைஃப்ல அப்படின்ற மாதிரி சொல்ல ஹீரோயினுக்கு அதே ஒரு திங்கிங்கா இருக்கும். அதையே யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களோட ரூம்ல உட்காந்து திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஹீரோ கீழே வர மாதிரி சத்தம் கேட்கும். அவங்களும் அவங்கள பார்க்க தான் வராங்கன்னு நினைச்சுக்கிட்டு கொஞ்சம் கண்ணாடியெல்லாம் பார்த்து ரெடி ஆயிட்டு வெளியில வர ஹீரோ கிச்சன்ல நின்று தின்னுக்கிட்டு இருப்பாரு. எனக்கு சோறு தான் முக்கியன்ற மாதிரி. இதுல பாக்குற ஹீரோயினுக்கோ செம்ம அப்செட் ஆயிடும். நீ நாளைக்கு ஊருக்கு கிளம்பிடு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க கோவமா உள்ள போயிடுவாங்க. பட் இங்க என்ன நடந்திருக்கும்னா ஹீரோ ஹீரோயினை பார்க்கறதுக்காக தான் வந்திருப்பாங்க. அவங்க வெளியே வர சத்தம் கேட்டதும் இவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம போய் தின்னுகிட்டு இருப்பாரு. நெக்ஸ்ட் டே ஹீரோ ஊருக்கு கிளம்ப ஹீரோயின் கிட்ட போயிட்டு பேசலான்னு போவாங்க. ஆனா ஹீரோயின் நீ சேஃபா வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு டோரை க்ளோஸ் பண்ணிட்டு உள்ள போயிடுவாங்க. ஹீரோ கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா ஹீரோயின் டோரையே ஓபன் பண்ண மாட்டாங்க. நீ என்னை விட்டு இன்னும் எவ்வளவு தூரம் ஓடுறேன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவும் கோச்சிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுவாரு. இந்த பக்கம் ஹீரோ போறதை நினைச்சு ஹீரோயினுக்கும் கொஞ்சம் ஃபீலிங்கா இருக்கும். ஆனா ஹீரோவை தடுக்கவே மாட்டாங்க. இப்படியே கொஞ்ச நாள் போக நம்ம ஹீரோவும் அவரோட வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பாரு. அப்ப நம்ம ஹீரோயினுக்காக ஒரு கிஃப்டையும் ரெடி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த கிஃப்ட் எல்லாம் ரெடி பண்ணி முடிச்சுட்டு ஹீரோயினுக்கு அதை அனுப்பலான்னு சொல்லி ஹீரோவே கிளம்பி வருவாங்க. இந்த பக்கம் ஹீரோயினுக்கும் ஹீரோ நம்மளை பார்க்க வந்துட மாட்டாரா அப்படின்ற ஏக்கத்திலேயே இருக்கும்போது ஹீரோ மாதிரியே ஒருத்தவர் அங்க வருவாரு டெலிவரி பண்றதுக்காக பார்சலை. ஹீரோயினும் அந்த பாக்ஸை ஓபன் பண்ணி பார்க்க அதுக்குள்ள ஒரு புக்கை ரெடி பண்ணி வச்சிருப்பாரு. ஸ்டோரி புக் மாதிரி. அவரோட அப்பா எப்படிலாம் இருந்தாரு அப்படின்னு அந்த பேபி கிட்ட சொல்லணும். அந்த பேபி இப்படிலாம் வாழணும், உன்னோட மாமனி நல்லா பாத்துக்கணும், அவங்க கூட எப்பவும் இருக்கணும், நீ உன்னோட டேடும் கூட இல்லைன்னு நினைக்காத, நான் எப்பவும் கூட தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரிலாம் எழுதி வச்சிருப்பாரு. ஹீரோயினுக்கு ரொம்ப ஃபீலிங்கா இருக்கும். இதெல்லாம் முடிச்சதும் லாஸ்ட் பேஜ்ல ஹீரோ ஹீரோயினுக்காக ஒரு ரிங்கையும் வச்சு அனுப்பியிருப்பாரு. இதெல்லாம் பார்த்துட்டு ஹீரோயின் செம்மையா ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருப்பாங்க. இந்த பக்கம் நம்ம ஹீரோக்கு சோஃபியா கிட்ட இருந்து ஒரு மெசேஜ் வந்திருக்கும், நீங்க உடனே வான்ற மாதிரி. ஹீரோவும் கிளம்பி வந்துகிட்டு இருக்க இங்க ஹீரோயினோட வீட்டுல எல்லாமே அலங்கோலமா கிடக்கும். ஹீரோயினை காணோம் அப்படின்னு சொல்லி சோஃபியாவும் ரொம்ப பதட்டமா தேடிக்கிட்டு இருப்பாங்க. அப்பன்னு பார்த்து ஹீரோ வர ஹீரோவையும் கூட்டிட்டு அவ அங்க இருக்கான்ற விஷயம் தெரிஞ்சு அங்க இருந்து கிளம்புவாங்க. அப்ப சோஃபியா சொல்லுவா, ஹீரோயின் அந்த பேபியை நினைச்சு ரொம்ப சந்தோஷமா அதுக்காக டெக்கரேட் பண்ணிக்கிட்டு இருந்தா. திடீர்னு அவளுக்கு மிஸ்கேரேஜ் ஆயிடுச்சு, அந்த பேபியை எங்களால காப்பாற்ற முடியல. இந்த மாதிரி நடந்ததுனால அவ ரொம்ப டிப்ரெஸ்டா இருந்தா. அப்பதான் ஒரு நாள் உங்ககிட்ட இருந்து ஒரு ஆல்பம் வந்தது. அதை பார்த்ததுக்கு அப்புறம் அவ இன்னும் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டா. திடீர்னு நேத்து நைட்ல இருந்து அவ காணாமையும் போயிட்டா, அவளை தான் தேடி போய்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டே வந்துகிட்டு இருப்பாங்க. ஹீரோக்கும் ரொம்ப ஃபீலிங்கா இருக்கும். அவளை தேடி அவ இருக்க இடத்துக்கும் வர அவ ஒரு மலை உச்சியில சூசைட் பண்ற மாதிரி ஒரு மனநிலைமையில நின்னுகிட்டு இருப்பா. எல்லாரும் பயந்து நிக்க நம்ம ஹீரோ கொஞ்சம் கொஞ்சமா அவகிட்ட போயிட்டு பேச்ச கொடுப்பாங்க.
ஹீரோ எவ்வளவுதான் ஹீரோயினை சமாதானப்படுத்தினாலும் ஹீரோயின் சமாதானம் ஆகுற மாதிரியே தெரியல. என்னோட பேபி இறந்ததுக்கு நான் தான் காரணம்ன்ற மாதிரி அவங்களே ப்ளேம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப ஹீரோ சொல்லுவாங்க, இந்த விஷயம் நடந்ததுல உன்னோட ஃபால்ட் கிடையாது, அப்படி நான் ஃபால்ட்டை பார்த்திருந்தேன்னா நானும் இந்த டைம்க்கு உயிரோட இருந்திருக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஹீரோ ஒரு விஷயத்த சொல்லுவாங்க ஹீரோயின் கிட்ட பேராகிளைடிங்ல இருந்து குதிச்சு இறந்து போயிட்டாங்க உன்னோட டேட் அப்படின்னு சொல்லுன்னு ஒரு ஸ்டோரியை சொல்லியிருப்பாருல்ல, அது ரியலா அவரோட அண்ணனுக்கு நடந்திருக்கும். அவங்களோட அண்ணா இந்த மாதிரி குதிச்சு இறந்து போகும்போது ஹீரோவும் அதை பார்த்துக்கிட்டு தான் இருந்திருப்பாரு. அவரால் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால அந்த கில்ட்ல ஹீரோ பேராகிளைடிங் பண்றதையே விட்டுருப்பாங்க. அப்படியே பேசிக்கிட்டே ஹீரோயின் கிட்ட வர, நீ இப்ப என்ன டிசிஷன் எடுத்தாலும் நான் உன் கூட தான் உனக்கு சப்போர்ட்டிவா இருப்பேன் அப்படின்னு சொல்லி ஹீரோயினை ஹக் பண்ணிக்கிட்டு அப்படியே மலை உச்சில இருந்து கீழே குதிச்சிருவாங்க. அங்க நின்னுகிட்டு இதை பாக்குற சோஃபியாக்கெல்லாம் செம்ம ஷாக் ஆயிடும். ஐயோ என்னாச்சேன்னு ஓடி வந்து பார்க்க அப்படியே ரெண்டு பேரும் பேராகிளைட் பண்ணிக்கிட்டு மேல வர அதை பாக்குற எல்லாருக்குமே செம்ம ஹாப்பியா இருக்கும். அப்படியே ரெண்டு பேரும் பேராகிளைடிங் பண்ணிக்கிட்டே ஒரு இடத்துல வந்து லேண்ட் ஆக அங்க இருக்கிறவங்க எல்லாம் இவங்களுக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு ஓடி வந்து பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் பிஸியா இருக்க ஹீரோவும் ஹீரோயினும் சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் கிளாப் பண்ணி என்ஜாய் பண்ணிட்டு அவங்கள விட்டுட்டு அங்க இருந்து போயிடுவாங்க. அப்படியே கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் காய்ச்சாங்க நம்ம ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் 2 பேபிஸ் இருப்பாங்க. அவங்க அழுகையை ஸ்டாப் பண்றதுக்குள்ள இவங்க ரெண்டு பேரும் ஒரு பாடு பற்றுவாங்க. ஹீரோயின் ஆசைப்பட்ட மாதிரியே அவங்களுக்கு ஒரு சின்ன ஹாப்பியான ஃபேமிலியும் கிடைச்சிடுச்சு. அதோட இந்த மூவியும் முடியுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த மூவி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். பை பாய்.